ஸோ மினாசான் கொன்னிச்சுவா ஓகேங்கி தேஸ்கா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஜப்பானில் டாப் டூரிஸ்ட் ஸ்பாட்னா மவுண்ட் ஃபுஜி. அதாவது எந்த ஒரு யூரோப்பாக இருக்கட்டும் இல்லை யூஎஸ்ஆ இருக்கட்டும் ஏஷியன் கண்ட்ரீஸில் அதிகமாக ஃபாரினர்ஸ் வந்து விசிட் பண்ணக்கூடிய ஒன் ஆஃப் த பிளேஸ்ன்னு பார்த்தா மவுண்ட் ஃபுஜி. அதாவது ஸ்லீப்பிங் வால்கனோ, அதாவது தூங்கிட்டு இருக்கிற எரிமலை, அதை தான் வந்து மக்கள் அதிகமாக விரும்பி பார்க்குறாங்க. ஸோ அந்த எரிமலைக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு மியூசியம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க 2017. இது எங்கே இருக்குது அப்படின்னா சிசுவோகா ப்ரிஃபெக்சரில் ஃபுஜினோமியாங்கிற சிட்டியில் இருக்குது. ஸோ இதுதான் அந்த மியூசியம். இன்றைக்கி இந்த விளாகில் என்ன பார்க்க போகிறோம்னா எரிமலையை பற்றி நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தெரிஞ்சுக்க போகிறோம் நம்ம. ஸோ இந்த மியூசியத்துக்கு போய் என்ட்ரி ஆகிட்டு ஸோ எது மாதிரி மூவி கிளிப்ஸ், இந்த எரிமலை எப்படி உருவாச்சு, இதனுடைய ஹிஸ்ட்ரி என்ன, இதனுடைய கல்ச்சர் என்ன அப்படிங்கிறத பற்றி எல்லாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ வாங்க மியூசியத்துக்குள்ளே என்ட்ரி ஆகலாம். இந்த ஆக்டிவ் வால்கனோ அப்புறம் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். க்ளவுடியே டச் ஆகிட்டு இருக்கு. ஜப்பானில் டாலஸ்ட் மவுண்டெயின் இந்த மவுண்ட் ஃபுஜி. இதனுடைய ஹைட்டு 3776 மீட்டரு. உலகத்திலேயே 4th டாலஸ்ட் வால்கனோ. இது ஒரு 2 ஸ்டேட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஒன்று யமானாஷி, இன்னொன்று சிசுவோக்கா. ஸோ இது டோக்கியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த மியூசியம் ஃபுஜிசான் மாதிரியே ரிவர்ஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபுஜிசானை சுற்றி பார்க்குற மாதிரி, மலை ஏறுற மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படியே ரவுண்ட் அடித்து சுற்றி பார்க்குற மாதிரி இருக்குது. மியூசியத்தில் ப்ரொஜெக்டர்லாம் வேறு லெவல் இருக்குது. அதாவது நம்ம மலை ஏறுற மாதிரி ஒரு ஃபீல் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் எது மாதிரி இருக்கும், மவுண்டைன் வியூ எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. கூட்டம் பாருங்கள் நிறையா இருக்குது இன்றைக்கி. இந்த வால்கனோ எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறது இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம் நம்ம. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஜப்பான் மேப்பை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 4 பிளேட் இருக்குது. பிலிப்பைன்ஸ், பெசிபிக் பிளேட், நார்த் ஏஷியன், யூரேஷியன் பிளேட் அப்படிங்கிறது நியூஸ்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். எர்த்குவேக் கூட பார்த்தீங்கன்னா இந்த பிளேட் மூவ்மெண்ட்னால எர்த்குவேக் ஃபார்ம் ஆச்சுங்குவாங்க. அதே மாதிரி எரிமலை எப்படி ஃபார்ம் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த பிளேட் வந்து கீழ் டைரக்ஷனில் வந்து மூவ் ஆகுது பாருங்க. மூவ் ஆகும்போது பூமிக்கடியில் இருக்கக்கூடிய மேக்மா வந்து மேலே ரிலீஸ் ஆகுது பாருங்க. ஸோ எனக்கு அவ்வளோவா டீட்டெயிலாக தெரியாது, பட் நான் இதை வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ அடியிலேருந்து அந்த மேக்மா ஃபார்ம் ஆகி இங்கே பாருங்கள் குட்டி குட்டி வால்கனோவாக ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு ஈஸி ஏரியா. இங்கே பாருங்கள் இது ஒரு குட்டி ஐலாண்டாக இருந்திருக்கு. ஸோ இப்போ இந்த ஐலாண்டே பாருங்கள் நம்ம வந்து எப்படி வந்து ஜாயின் ஆகுது பாருங்கள் இந்த வால்கனோனால. அதே மாதிரி நிறைய வால்கனோ வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருந்தேன், ரோப்வே, அதுக்கப்புறம் அந்த மவுண்டைன் ரோப்வே எல்லாம் போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அது கூட ஒரு வால்கனோ ஏரியா தான். ஸோ ஜப்பானில் நிறைய வால்கனோஸ் இருக்குது. இந்த எரிமலை ஜாப்பனீஸ் மக்களுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளேஸு. இங்கேயும் கடவுள் நம்பிக்கை இருக்குது. இது ஒரு கடவுளாக வழிபடுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக எது மாதிரிலாம் வழிபடுறாங்கங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம ஊரில் சபரிமலை, வெள்ளிங்கிரி மலை, பழனி மலை, சிவன் மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து மேலே ஏறுவாங்க இல்லையா கடவுள் வழிபடுறதுக்காக. இங்கே ஜாப்பனீஸும் அந்த காலத்தில் கடவுளை வழிபடுறதுக்காக பாருங்கள் இந்த எரிமலையில் குச்சியை வச்சுட்டு மேலே ஏறியிருக்காங்க. இப்போ இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஃபேவரட்டான ட்ரெக்கிங் பிளேஸு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க, கதறி எழுதிருக்காங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் பாருங்க வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இது எங்கள் ஊர் பக்கம்லாம் கம்பத்தாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கம்பத்தாட்டம் மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. அதாவது வந்து இந்த மலை ஏறி இருக்காங்களா, வழிபடுறதுக்கு ஏறி இருக்காங்களா, அவங்க சேஃபாக போயிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க நைட்டு ஃபுல்லாக வந்து ப்ரே பண்ணி இது மாதிரி டான்ஸ் ஆடுவாங்க. ஸோ இந்த ஃபுஜிசான் பார்த்தீங்கன்னா ஒரு கோனிக்கல் ஷேப்பில் இருக்கும். ஸோ அது ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அது எப்படி ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு 2 வேல்கனோ இருந்திருக்கு. பார்த்தீங்கன்னாவே ஹைலைட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். யங்கர் ஃபுஜி, அதுக்கப்புறம் ஓல்டு ஃபுஜி 2 இருந்திருக்கு பாருங்கள். பட் இதனுடைய ஷேப் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் இப்போ இருக்கக்கூடிய மவுண்ட் ஃபுஜியோட ஷேப் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கோனிக்கல் ஷேப்பாக தான் இருந்திருக்கு. அப்போயே பாருங்கள் மக்கள்லாம் சுற்றி வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா வந்து வால்கனோ வந்து எரப்ஷன் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2மே வந்து ஈக்குவல் ஷேப்பில் வந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொலாப்ஸ் ஆயிருக்கு. அந்த பழைய ஃபுஜி கொலாப்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ஃபுஜிசானோட ஷேப். இது வந்து கோனிக்கல் ஷேப்பில் மட்டும்தான் இருக்கு. ஸோ இந்த மவுண்ட் ஃபுஜி பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங்க்கு ரொம்ப ஃபேவரட்டான ஸ்பாட்டு. வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ட்ரெக்கிங் போயிட்டு வருவாங்க. இங்கே பாருங்க ஸ்டன்னிங்காக இருக்கும் வியூலாம். இங்கே பாருங்க க்ளவுட்லாம் பாருங்க, நீங்கள் ஃப்ளைட்டில் போன மாதிரி வேற மாதிரி தாறுமாறான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். சார் நான் போயிருக்கேன் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா நான் போனது கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு 6 மணி நேரம் ட்ரெக்கிங் மட்டும் ஆகும். ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் மட்டும்தான் இந்த வால்கனோவை ட்ரெக்கிங் போக முடியும். ஜப்பானில் நிறைய வால்கனிக் ஆக்டிவிட்டீஸு ப்ளஸ் எர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நியூஸில் கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதுக்கு மெயினான ரீசன் பார்த்தீங்கன்னா இங்கே பிளேட் பவுண்ட்ரிஸ். ஸோ இங்கே பாருங்கள் ஒரு 4 பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானில் பார்டரில் இருக்குது. ஸோ அந்த பிளேட்டோட மூமெண்ட்டு கொலிஷன் அதனால் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு நிறையா இங்கே எர்த்துக்கும் ப்ளஸ் வந்து இந்த வால்கனோ ஃபார்ம் ஆகுது. ஸோ இந்த மவுண்ட் ஃபுஜி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் ஜங்ஷனில் இருக்குது. அதாவது 3 பிளேட்டு ஜாயின் ஆகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மவுண்ட் ஃபுஜி இருக்கிறது ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வால்கனோவோட டாப்பில் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வால்கனோ அப்படிங்கிறடிக்கு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு செடி மரம்லாம் டாப்பில் வந்து எதுவுமே கிடையாது. கல் தான் நிறையா இருக்குது. ஸோ நம்ம வந்து ட்ரெக்கிங் போகாமே இதில் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாம் நினைக்கிறேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் போயிட்டு வந்திருக்காங்க. நானும் போகணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள் வெறும் கல்லாக தான் இருக்குது. ஸோ இந்த மவுண்ட் ஃபுஜி பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங்க்கு ஃபேவரட்டான ஸ்பாட்டுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க சீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை டு செப்டம்பர் மட்டும்தாங்க ஓப்பன் பண்ணுறாங்க. மற்ற டைமில் வந்து ஓப்பன் கிடையாது. ஏன்னா வின்டரு மறுபடியும் சேஃப்டி கிடையாது அப்படிங்கிறதுக்கு அலோவ் பண்ணுறதில்ல. இங்கே பாருங்கள் ஸ்டன்னிங் வியூவாக இருக்குது. எத்தனை பேர் கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். ட்ரெக்கிங் யாராச்சும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஜப்பான் டிக்கெட் புக் பண்ணி கிளம்பி வந்துருங்க. இந்த மியூசியமில் எரிமலையிலிருந்து எடுத்த கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க. குட்டி குட்டிக்கெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ இந்த வால்கனோ ட்ரெக்கிங் போகிறவங்களும் அதிகமாக இந்த கல் மேலே தான் நடந்து போவாங்கன்னு நினைக்கிறேன். உலகத்திலேயே அதிகமாக வால்கனோ இருக்கிற கண்ட்ரி பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜப்பானில் தான் அதிகமாக எரிமலை இருக்குது. ஸோ எரிமலையை பற்றி சுற்றி பார்க்கணும் அப்படின்னா ஒன்று யூஎஸ் போயிருங்க, இல்லைனா ஜப்பான் வந்துடுங்க. ஸோ இந்த வால்கனோவை பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது செடிமெண்ட்டு நிறையா வந்து கொலாப்ஸ் ஆகிற ராக்ஸு மற்றதெல்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க. அதை கலெக்ட் பண்ணி நிறையா ஒர்க் இங்கே பாருங்கள், ரோடு கன்ஸ்ட்ரக்ஷனு, பார்க்கு, இது லேண்ட் ஃபில் பண்ணுறதுக்கு மற்றது நிறைய விஷயங்களுக்கு வந்து இந்த இவ்வளோ குவான்டிட்டி கலெக்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த ஃபுஜிசான் பார்த்தீங்கன்னா எரோஷன் ஆகிட்டு இருக்கு. அங்கே பாருங்கள் டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக லேண்ட்ஸ்லைட் ஆகி எரோஷன் ஆகிட்டு இருக்கு.
ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா நிறையா மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த எரோஷன் தடுக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிமோட்லி ஆப்ரேட்டட், அதாவது வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப டேஞ்சரான பிளேஸாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இங்கே பாருங்கள் வந்து கம்ப்யூட்டர் ரிமோட்டில் வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஹெலிகாப்டர் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க, இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வால்கனோவை பற்றி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜப்பான் கவர்மெண்ட்டு எஜுகேஷனல் ஆக்டிவிட்டியாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்கூலில் ஸ்டடி ப்ரோக்ராமாக ஸோ இந்த சப்ஜெக்ட் மவுண்ட் ஃபுஜியை பற்றின வந்து இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ மியூசியம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் இருந்துச்சு, அதெல்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன் நம்புறேன். இவ்வளோ நேரம் எந்த வீடியோ பார்த்ததுக்கு அரிகத்தோ கோசைமாஸ் மத்தானே.